நண்பா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கடல் நடுவே வந்து நல்ல தண்ணி இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா வில்லுண்டிய தீர்த்தம். நாங்கள் வந்து எல்லாருமே வில்லுண்டி தீர்த்தம்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ அந்த வில்லுண்டி தீர்த்தத்தில் நல்ல தண்ணீரை தான் பார்க்க போகிறோம். அதோட விளக்கத்தை அங்கே உள்ள ஒருத்தர்கிட்ட கேட்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் பேர் வில்லுவண்டி தீர்த்தம். இந்த வில்லு வண்டி தீர்த்தம்னு சொல்கிறது வந்து தப்பு. இங்கே வந்து இதை வந்து வில்லு ஊண்டிய தீர்த்தம் தான் சொல்லணும். ஏன்னா ராமர் வந்து சீதைக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்காக சீதை தண்ணி கேட்டாங்கன்னு சொல்லி அம்பை வந்து இந்த இடத்துல விட்டப்ப அதில் வந்து நல்ல தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுனால இது வில் ஊண்டிய தீர்த்தம்னு சொல்லிட்டு வரும். அது நாளடைவில் வில்லுவண்டி தீர்த்தம்னு ஆகிப்போச்சு. சரி நண்பர்களே, அந்த இடத்த போய் பார்ப்போம் வாங்க. நம்ம பார்க்க போகிற கிணறு தான் வில்லுண்டி தீர்த்தம். பாருங்க, இதோட முழு விளக்கத்தை அங்கே உள்ள அண்ணன்ட்ட என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். உங்கள்கிட்ட தான் இப்போ மேட்ரு கேட்கணும். என்ன ஏதுன்னு நம்ம இதை பற்றி சொல்கிறது வந்து எடுத்து சவுண்டாக ராமபுரான் வந்து சீதா இல்லை ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு வந்துட்டு சீதாதேவிக்கு தாகம் தீர்த்த இடமா சொல்கிறாங்க. அந்த வில்லால் வந்து அம்பு நீர் வச்சாங்க. அது வந்து நீர் நல்ல நம்பிக்கை. ஓகே ஓகே. அங்கே கடை பேர் இது வந்து நாங்கள் ராஜா. சரிண்ணே, வணக்கம் சார், எனக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அங்கே